ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பந்திப்பூர் ஃபாரஸ்ட் வழியாக வரும்போது எடுத்துருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மானு குரங்கு கூட்டங்கள்லாம் இருக்கும். மோஸ்ட்லி இந்த காட்டெருமை இந்த மாதிரி எல்லாமே எல்லா விலங்குகளுமே வனவிலங்குகள் எல்லாமே இந்த மரத்து நிழலில் ரெஸ்ட் எடுக்கிறத நம்ம பார்க்கலாம். இது வெயில் காலம் அப்படின்றதுனால எல்லா மரங்கள்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா இலையெல்லாம் உதிர்ந்து ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குது. அந்த மரத்துலேயே இருக்கக்கூடிய நிழல்லையும் அவங்கெல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ இந்த காட்சியை தான் நம்ம வந்துட்டு இந்த ஆன் த வேல நம்ம படம் எடுத்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.